குருவே சரணம். மனிதர்கள் மட்டும் கம்பெனியில் போய் நைட் ஷிஃப்ட் பார்க்குறதில்ல. கழுதைகள் கூட அவங்களுக்கு பசி வந்துருச்சு அப்படின்னா வந்து அழகாக இந்த களை எடுக்கிற வேலையை பகல் இரவு அப்படிங்கிற கணக்கெல்லாம் இல்லாமல் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக இவங்கக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உழைக்கிறது மட்டும்தாங்க. ரொம்ப பெரிய விஷயம். அவங்கள மாதிரி ஒரு உழைக்கிற ஒரு தன்மை மனிதர்கள்கிட்ட இருந்ததுன்னா நம்ம நாடு எப்பயோ வல்லரசாக இருக்கும்.